ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நான் தான் ஸ்லைம் பண்ண போறேன். அது என்னன்னு பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க நாளைக்கு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். முத என்ன ஸ்லைம் நம்ம பார்க்கலாமா? நாம இன்னைக்கு என்ன ஸ்லைம் பண்ண போறோம்னா லிப்பாம் வச்சி. லிப்பாம் வச்சியா? வச்சு ஸ்லைம் பண்ண போறோம். லிப்பாம் வச்சு ஸ்லைம் பண்ண போறோம். நிறைய பேர் வந்து மது அக்கா அப்படி ஒரு மாதிரி பேசுறாங்கன்னா அவளுடைய வாய்ஸே அப்படிதாங்க. கொஞ்சி கொஞ்சி தான் பேசுவா. கொஞ்சி கொஞ்சி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் சொல்லுவா. நார்மலா பேசும்போது நல்லா பேசுவா. சத்தமா பேசணும்னா குரல் வந்து உள்ள போயிடும் இல்ல. இப்போ மதுஸ்ரீயும் நிதுலனும் சேர்ந்துதான் லிப்பாம் ஸ்லைம் பண்ண போறாங்க. அவதான் நீ அழகி. இவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணி இருப்பான், கஷ்டப்பட்டு பண்ணின்னு இருக்கணும். நீ கஷ்டப்பட்டு பண்ணுவான், அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான். அத ரைமிங்கா இருக்கு. இன்னைக்கு பாப்பா தான் வந்து லிப் பாம் ஸ்லைம் பண்ண போறா. எப்படி பண்றான்னு பாக்கலாம். இதுல ஹாய் சொல்லிடு. என்னடா செயின் கையில உருவிட்டு வருது? இங்க வருதுடா செயின். ஹாய் சொல்லு. ஹாய் அக்கா சொல்லு. அக்கா சொல்ல பாக்குறாங்க. ஹாய் சொல்லு. என்னவோ நோண்டுறான். சரி பண்ணலாமா? லிப் பாம் ஸ்லைம் பண்ணலாமா? ஹாய் சொல்லிட்டான். எல்லாரும் ஹாய் சொல்லிடுங்க குட்டி பாகுபலிக்கு. பாருங்க இதுதான் லிப் பாம். 5 ரூபாய் லிப் பாம். ஏண்டா டே அவன் பாருங்க இப்ப ஸ்லைமே செய்ய விட மாட்டான். குடும்பு பாப்பா வந்து 5 ரூபாய் லிப் பாம். 5 ரூபாய் 10 ரூபாய்ன்னு தெரியல, அதை எடுத்திருக்கா. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து நார்மல் வாட்டர். நெக்ஸ்ட் கம் எங்க காணோம்? இங்க இருக்கு. கம் எடுத்துட்டா. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறானா, என்ன பண்ணணும்? லிப் பாம் போடணும். போடுங்க. இவன் எங்க போட விட போறான்? டேய் என்னடா பண்ற? பாதி கேக்கு மாதிரி வந்திருக்குமா? பாதி கேக்கா? அல்வா மாதிரி இருக்கு லிப் பாம். இன்னைக்கு கலர்லாம் நாங்க எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல. லிப் பாம் ஸ்லைம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்தது ஃபெவிகம் போடலாம். ஃபெவிகம் மட்டும் தான் போடணுமா? எந்த கம்னாலும் போடலாம். ஐயோ போச்சு போச்சு லிப் பாம். லிப் பாம் போச்சு. வாலி எடுத்துக்கு பூசிக்கோடா போடா. சீக்கிரம் தம்பி டிஸ்டர்ப் பண்றதுக்குள்ள ஃபெவிகம் கலந்துருங்க அதுல. இப்போ ஃபெவிகம் வந்து எல்லோ கலர்ல இருக்கு. நீங்க சிந்தட்டிக் க்ளூ கலர் கலரா இருக்குது இல்லைங்களா, இல்ல கிளியர் க்ளூ எது வேணா ஆட் பண்ணிக்கலாம். ஃபெவிகமும் லிப் பாமும் சேரும்போது அது எப்படி ஆகுன்னு தெரியல. நான் தண்ணிலாம் இன்னும் பாப்பா மிக்ஸ் பண்ணல, நீ கை வைக்காதடா. ஓகே, இப்போ வந்து பாப்பா மிக்ஸ் பண்ண போறேன். கம் போட்டா ஃபெவிகம் போட்டா லிப் பாம் போட்டா ரெண்டும் மிக்ஸ் பண்ணா என்ன கலர்ல வருதுன்னு தெரியல. இப்போ பாக்குறத பாருங்க. என்னடி பண்ற அக்கா? இதுலோ வாவ், மிக்ஸ் பண்ணோன்னா செமையா வருது. சீக்கிரம் மிக்ஸ் பண்ணா. குங்குமப்பூவும் இந்த தேனும் மிக்ஸ் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இல்ல. இப்ப 2 டீஸ்பூன் அளவு வாட்டர். 2 டீஸ்பூன் அளவு வாட்டர் எடுத்துக்கொள்ளவும். நானே ஊத்துறேன். அச்சச்சோ, போதும் போதும். மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா லிப் பாம் நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கணும். சரியாவே மிக்ஸ் பண்ணல கம்மு கூட. இங்க பாருங்க அது எப்படி தெரியுதுன்னு. லிப் பாம் வந்து நல்லா கம்மு கூட மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் ஆட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம இதுல என்ன ஆட் பண்ண போறீங்க? சுகரா சால்ட்டா போரெக்ஸ் ஆட் பண்ணாதான் நம்ம ஸ்லைம் வந்து ரெடி ஆகும். ஏன்னா ஸ்லைம் ஆக்டிவேட்டர் போட்டாதான் சுகரு சால்ட்டு அதெல்லாம் போட்டால் இதில் வந்து ஸ்லைமாக மாறாது. ஸோ போரெக்ஸை வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கா பாப்பா. அதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறா. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா போரெக்ஸ் வாட்டர் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக பாப்பா ஊற்றுற பாருங்க. போதும் மிக்ஸ். இனிமேல் போரெக்ஸ் வாட்டர் ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஸ்லைம் வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்குது. இன்னைக்கு சின்ன பவுலில் தானே போட்டிருக்கோம். இது தனித்தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது லிப் பாம். ஆனால் ஸ்லைமாக கீழே போகுது எல்லாம். ஸ்லைமாக மாறின உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லிப் பாம் அது கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும்னு நினைக்கிறோம். A
few minutes later. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தா இவங்கிட்ட அதை வந்து காட்ட முடியலங்க. ஆட்டு நாட்டுறான். கீழே போட்டு பார்க்கலாமாமா? எல்லோ கலரும் என்ன கலர், லிப் பாம் கலர், ரெட் கலரும் மிக்ஸ் ஆகி ஆரஞ்சு, கையமா தொடக்கூடாது, ஆரஞ்சு கலர்ல ஆயிடுச்சுங்க. ஸோ தம்பி பாப்பா, அதனால தான் நானே வீடியோ எடுக்கிறது. பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணுவான், அவ கூட விளையாடுனாங்க. அது வேணுமா கேட்கறத பாருங்க. ஸோ இது வந்து ஜெல்லி ஸ்லைம் மாதிரி இல்லை, மட் ஸ்லைம் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்கு. ஐயோ அது வேணுமா? இந்த சைடு வாடா, அக்காக்கெல்லாம் அதை காட்டிடலாம், அப்புறமா நீ விளையாடுவா. வாடா, கீழே வச்சிருமா, கீழே வச்சு விளையாடுமா. இருடா, இவங்க பிச்சம்மா எடுத்துட்டான். அவ இன்னைக்கு வந்து ஸ்லைம் பண்ண ஆசைப்பட்டா, ஆனா தம்பி விடவே இல்லை. ஸோ அதான் போரெக்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஊத்திட்டா பாப்பா, ரெண்டாவது டைமும் ஊத்திட்டா. அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் மட் ஸ்லைம் ஆயிடுச்சு, ஜெல்லி ஸ்லைம் மாதிரி இல்லை. ஆனால் நல்லா லிப் பாம் ஸ்லைம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெல்லி ஸ்லைம் மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே பிக்கவும் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் பிக்க வரல, இருந்தாலும் ஜெல்லி ஸ்லைம் மாதிரி வரல. கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலரில் தெரியுது. லைட் போட்டதுனால பார்த்தீங்கன்னா வேறு கலரில் தெரியுது. இந்த மாதிரி டக்குன்னு வந்து பிஞ்சிடுச்சு அப்படின்னா இது வந்து மட் ஸ்லைம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த மாதிரி ஹார்ட் ஆகிறதுக்கு காரணம் போரெக்ஸ் அதிகமாக போடுறது தான். ஸோ பாப்பாக்கு தெரியாமல் போட்டுட்டாங்க, இல்லைன்னா செம்மையாக வந்திருக்கும் ஸ்லைமு. நிறைய பேர் அக்கா ஸ்லைம் எனக்கு சரியாக வரலன்றீங்க. காரணம் நம்ம அந்த போரெக்ஸோட அளவு அதிகமாக போடுறதுனால தான். பாருங்க, நானே இப்போ உங்களுக்கு நிறைய ஸ்லைம் பண்ணியிருப்பேன், சில ஸ்லைம்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக எனக்கு வந்திருக்காது, கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனது தான் காரணம். ஸோ ஸ்லைம் கூட நம்ம லிப் பாம் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கையிலலாம் ஒட்டலை, நல்லா தான் இருக்குது. இப்போ நான் விளையாடும்போது அந்த ஆயிலாக இருக்கிற மட்டும், ஏன்னா லிப் பாமில் கொஞ்சம் ஆயிலாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆயில் மட்டும் கையில் இருக்குது. ஸோ பாப்பா தான் இது செய்யணும்னு ஆசைப்பட்டு செஞ்சா, எங்க அந்த குட்டி பாகுபலி விடுறான், செய்யவே விடலை. ஸ்லைமை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இப்படி பிசைஞ்சு போட்டுட்டாலும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே ஜாயின் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து தனித்தனியாக பிசைஞ்சு போட்டுட்டேன், ஆனால் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள் அது எல்லாமே அப்படியே ஜாயின் ஆகிடும். கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இன்னும் ஜெல்லி ஸ்லைம்லாம் ரொம்ப சீக்கிரமே ஒட்டிக்கும். இது வந்து மட் ஸ்லைம்னால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுங்க. பாருங்கள், எல்லாம் ஒட்டிக்கிச்சு, அப்படியே ஒட்டிக்கும், டக்குன்னு ஒட்டிடும். அவ்வளோதான், எப்படி பிச்சு போட்டிருந்தேன். ஸோ டக்குன்னு ஒட்டிடுச்சு. ஏதோ சரி, அவள் ஆசைப்பட்டு செஞ்சா வச்சு விளையாட்டோம். லிப் பாம் ஸ்லைம் சூப்பரா வந்துச்சு, ஆனா தம்பி தான் பண்ணவே விடலமா. பாருங்க, எடுத்து பெருக்கிறத இந்த மாதிரி பண்ணிட்டு அவளை பண்ணவே விடலை. ஸோ நல்லா தான் வந்திருக்கு, கொஞ்சம் தான் ஹார்ட் ஆயிடுச்சு மட் ஸ்லைம் மாதிரி இல்லை. ஆனா பாருங்க, விளையாட நல்லா வந்துருச்சு. வீட்டுல லிப் பாம் ஸ்லைம் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ பார்த்தா புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே போல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க நாளைக்கு போற வீடியோ வந்துடும். பாய், தேங்க்யூ.